வெல்கம் டு மாயாஸ் கிச்சன். இன்றைக்கி ஹோட்டல்ஸில் கிடைக்கிற மாதிரியே சூப்பரான ஒரு மைசூர் போண்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது கூடவே சேர்த்து சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி மைசூர் போண்டா பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 1 கப் புளிச்ச தயிர் எடுத்துக்கிறேன். தயிர் கொஞ்சம் புளிச்சிருந்தா இதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த தயிரை ஒரு விஸ்க் வச்சு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாக தயிர் ஆகிற அளவுக்கு இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இதில் போண்டாக்கு தேவையான அளவு உப்பு, 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம பேக்கிங் சோடா சேர்த்து கலந்து எடுக்கையும் பார்த்திங்கன்னா இந்த தயிரோடு சேர்ந்து வரும்போது நல்லா நுரைச்சி வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வரும்போது போண்டா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா தயிர் நல்லா நுரைச்சி வருது பார்த்திங்களா, அதனால தான் உங்களுக்கு போண்டா நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இதை நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதில் 1/2 கப் மைதா சேர்க்குறேன். இந்த மைதாவை இந்த தயிரோடு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதில் தண்ணி தேவை இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிக தண்ணி தேவை இருக்காது. எனக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி தேவை இருந்தது. தண்ணியுமே உங்களுக்கு கொஞ்சம் சூடாக இருக்க தண்ணியாக கலந்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்க்குறேன். ஒருவேளை உங்களுக்கு ஏற்கனவே இது தண்ணியாக இருக்குதுன்னா கொஞ்சம் மாவு போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்திருக்க தயிரை பொறுத்து மாவோட அளவு கொஞ்சம் வித்தியாசப்படும். ஒருவேளை உங்களுக்கு மாவு தண்ணியாக இருந்ததுன்னா ஒரு 1/4 கப் மாவு போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இல்லை கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த போண்டாக்கு மாவு பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி பிசையக்கூடாது. இந்த மாதிரி அடித்து தான் விடணும். சுற்றி பிசையாமல் இந்த மாதிரி கையில் மேலேயும் கீழேயும் தூக்கி அடித்து விட்டிங்கன்னா மாவு உங்களுக்கு சீக்கிரமாக சாஃப்ட் ஆயிரும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மட்டும் நீங்கள் மாவு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா மாவில் நிறைய ஏர் பபிள்ஸ் போண்டா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். இதை நல்லா 10 நிமிஷம் அடித்து எடுத்ததுக்கப்புறமா 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1 பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன், 1/2 டீஸ்பூன் இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து திரும்பவும் இதை மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. இதை எப்போவுமே சுற்றி கிளறக்கூடாது. மேலேயும் கீழேயும் இந்த மாதிரி அடித்து எடுத்தால் தான் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா இதை கலந்ததுக்கப்புறமா இதை ஒரு 1 மணி நேரத்துக்கு நம்ம மூடி போட்டு மூடி வைக்கணும். மாவு இன்னும் கொஞ்சம் புளிச்சு வந்ததுக்கப்புறமா தான் இதை சுட்டு எடுக்கணும். இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சு. 1 மணி நேரம் ஆனதுக்கப்புறமா இந்த மாவை நம்ம கலந்து விடக்கூடாது. இந்த மாவில் அப்படியே சைட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தான் போண்டா போட ஆரம்பிக்கணும். தேவைப்பட்ட கையில் இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு ஓரத்தில் எடுத்து இந்த மாதிரி போடணும். இதை கிளறி விடக்கூடாது. இதுக்குள்ளே எல்லாமே நம்மளுக்கு ஏர் பபிள்ஸ் இருக்கனால போண்டா சாஃப்டாக வரும். ஓரத்தில் கொஞ்சமாக எடுத்து உள்ளங்கையில் இந்த மாதிரி அழுத்தி விட்டாலே உங்களுக்கு சூப்பராக ரவுண்டாக விழும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நான் உள்ளங்கையில் வச்சு அழுத்துற மாதிரி இந்த மாதிரி அழுத்தி விட்டாலே உங்களுக்கு சரியாக ரவுண்டாக எண்ணெயில் விழும். ஒருவேளை இந்த மாதிரி தெரியலனா நீங்கள் கிள்ளி கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு நம்ம அழுத்தி விடும்போது பார்த்திங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் நம்மளுக்கு கரெக்டாக வரும். அதே மாதிரி போண்டா மாவோட பதமும் நீங்கள் கரெக்டான பதத்தில் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணெயில் சரியாக விழும். எண்ணெயில் போண்டாலாம் போட்டதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா எல்லா பக்கத்துலேயும் வர்ற மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கரண்டி வச்சு அப்பப்போ பெரட்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பக்கமும் ஒன்று போல் பொன்னிறமாக செவந்து வர ஆரம்பிக்கும். இது உருண்டையாக இருக்கனால நம்மளுக்கு திருப்பி விட முடியாது. இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ போண்டா சூப்பராக தயாராகிருச்சு. எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். சூப்பரான ரொம்பவே டேஸ்டியான மைசூர் போண்டா தயாராகிருச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் மைதாவில் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். கடைகள்லாம் மைதாவில் தான் செய்வாங்க. அதனால் மைதாவில் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு கோதுமையில் செய்யணும்னு விருப்பம்னா கூட நீங்கள் கோதுமையில் செஞ்சு பார்க்கலாம். கோதுமையும் உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மைசூர் போண்டாக்கு மேட்சான ஒரு தேங்காய் சட்னி பார்க்கலாம். இன்றைக்கி 1/2 கப் துருவின தேங்காய் எடுத்துருக்கிறேன். இதில் 1 துண்டு இஞ்சி, 2 பல் பூண்டு, 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. கூடவே சின்ன துண்டு புளி, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, உப்பு தேவையான அளவு சேர்த்து இதை நல்லா அரைச்சிட்டு வந்திங்கன்னா சூப்பரான தேங்காய் சட்னி தயாராகிரும். இந்த போண்டாக்கு பார்த்திங்கன்னா ஹோட்டல்ஸில் இந்த மாதிரி தேங்காய் சட்னி தான் கொடுப்பாங்க. இப்போ நம்ம சட்னி தாளிச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 1/2 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளித்து எடுத்துக்கோங்க. இப்போ தாளிப்பை நம்ம சட்னியோடு சேர்த்துடலாம். இந்த போண்டா பார்த்திங்கன்னா இந்த சட்னியோட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒன்று எடுத்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். தயிரை நம்ம புளிக்க வச்சு பண்ணுறனால ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அதே நேரத்தில் ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மாயாஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ரெகுலராக அப்டேட் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.